வணக்கம். நான் இன்னைக்கு இறால் வச்சு ஒரு க்ரன்ச்சியான ஒரு ஃப்ரை பண்ண போகிறேன். அது பண்ணுறதுக்கு இந்த பவுலில் ஒரு 1/2 கிலோ இறால் வாங்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு ஒரு 1/2 லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். அந்த மசாலா அந்த இறாலில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம கையால் நல்லா புரட்டி விடலாம். இந்த மசாலாவை ரெடி பண்ணிவிட்டு நம்ம அதை ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறணும். இந்த மசாலா கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் அப்படியே ஊறினா தான் இது செட் ஆகும். இதுக்கு இடையில் நம்ம மேல் மாவு போடுறதுக்கு நான் இங்கே 1 ஸ்பூன் மைதா, 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது பிரெட் கிராம்ஸ், இது ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன் பாதி அளவு. இங்கே ஒரு முட்டை நல்லா அடித்து வச்சுக்கிறேன். இப்போது நம்ம பெசரி வச்சுருந்த இறால் நல்லா ஊறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம அதை அந்த மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர், உப்பு, மிளகுத்தூள் போட்டு வச்சுருக்கேன்ல, அதில் ஃபஸ்ட்டு புரட்டி எடுத்துக்கிறேன். அடுத்தது அதை அப்படியே எடுத்து முட்டை கலக்கி வச்சுருக்கிறதுல அப்படியே நனைச்சிட்டு இப்போது அதை நம்ம பிரெட் கிராம்ஸில் போட்டு அப்படியே புரட்டி எடுத்துக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி பிரெட் கிராம்ஸால் அதை ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. இது இப்போ தனியாக வச்சுட்டு இதே மாதிரி இன்னொன்று உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் இந்த மாவில் டிப் பண்ணிவிட்டு அடுத்தது முட்டை, அதுக்கு அடுத்தது பிரெட் கிராம்ஸ், மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் ரெண்டும் சமமாக எடுத்துக்கிட்டு உப்பு, மிளகுத்தூள் சேர்த்து வச்சுக்க வேண்டியதுதான் இந்த மாவுக்கு. இப்போ பிரெட் கிராம்ஸில் புரட்டி எடுத்துட்டேன். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொரிக்கலாம். நான் இங்கே எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இது ரொம்ப க்ரன்ச்சியாக, கிறிஸ்பியாக, ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டீஸுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இது. ரெண்டு பக்கமும் நல்லா புரட்டி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக பொரிச்சு எடுத்துக்கலாம். எல்லா இறாலும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம அதை வேக விடணும். கருக விட்டுறக்கூடாது.
நல்லா புரட்டி விட்டு 2 பக்கமும் வேக வச்சுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஃப்ரை பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மேலே உள்ளது மட்டும் கருகிடும், உள்ளார வேகாது. இப்போ நல்லா வெந்துடுச்சு. நம்மளோட இறால் வந்து நல்லா வெந்துருச்சு. எவ்வளோ கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக இருக்குது பாருங்கள். இது குட்டீஸுங்களோட ஃபேவரட்னே சொல்லலாம். இந்த மாதிரி இறால் வந்து உங்கள் வீட்டில் ஃப்ரை பண்ணி கொடுங்க. சின்ன குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இது. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்மளோட சூப்பரான கிறிஸ்பியான க்ரன்ச்சியான இறால் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.